வணக்கம். சிங்க டிவி 32 இன்ச்சு பவர் பிரச்சனை. ஏசி பவர் கோட்டை கொழுவியிடம் இதில் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் இண்டிகேட்டர் வேலை செய்யலை. பவர் பாட்டினா மாத்திரம் ஆனாலும் பவர் தொகுதி இல்லை அவுட்புட் பவரில் வர இண்டிகேட்டர் ஸ்டாண்ட் லைட் ஒன்றுமே வேலை செய்யலை. பவர் அறவே வரையலை. இப்படியே வச்சுக்கொண்டு அவுட்புட் போர்டில் கலந்து பார்க்கலாம். இந்த பவர் வேலை செய்யாததுக்கு, இந்த இண்டிகேட்டர் வேலை செய்யாததுக்கு மதர் போர்டில் பழுது இருந்தாலும் இண்டிகேட்டர் வேலை செய்யாது. பவர் போர்டில் இருந்து பவர் வோல்டேஜ் பெறாட்டிக்கு மதர் போர்டுக்குரிய வோல்டேஜ் பவர் இண்டிகேட்டர் வேலை செய்யாது. இப்போ பவர் போர்டில் இருந்து 12 வோல்ட் அல்லது 13 வோல்ட் 3 வோல்ட் எதுவும் மதர் போர்டுக்கு வராட்டியும் இண்டிகேட்டர் வேலை செய்யாது. அதே நேரத்தில் மதர் போர்டில் இருந்து வர வோல்டேஜ் சிஸ்டத்தில் இருந்து சிஸ்டம் ஐசியில் இருந்து வர வோல்டேஜ் வராட்டியும் இண்டிகேட்டர் வேலை செய்யாது. முதல்ல நாங்கள் பவர் போர்டில் வோல்டேஜ் வருதாண்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஏசி கோட் கொழுவி வச்சுருக்கிறோம். இப்போ அவுட்புட் வோல்டேஜ் வருதாண்டு பார்க்கலாம். வேண்டாம், எங்களுக்கு இண்டிகேட்டர் வேலை செய்யலை. அவுட்புட்டில் வோல்டேஜ் இழந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பவர் போர்டில் என்னென்ன வோல்ட் அவுட்புட் வருமானு எழுதி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 24 வோல்ட் 3.3 வோல்ட், மற்றது பவர் ஆன் போட்டிருக்குது. இதில் அவுட்புட் முதலாவது பின்னில் 24 வோல்ட் வரணும். 24 வோல்ட் வரையில் அதே போல் 3.3 வோல்ட் வரணும். இதில் பார்த்தீங்கன்னா 3.3 வோல்ட் வரையில் அதே போல் பைக் லைட்டுக்குரிய வோல்ட் வரையில் அவுட்புட்டில் எந்த விதமான வோல்டேஜும் அவுட்புட்டுக்கு வரையில். இப்போ பவர் போர்டில் தான் பிரச்சனை. நாங்கள் பவர் போர்டில் என்ன ஷார்ட்டாண்டு பார்க்கலாம். பவர் கேபிளை கலட்டிட்டு பவர் கேபிள் கலட்டியாச்சு. மீட்டரை வசர் மூட்டில் வைக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ ஏற்கனவே நாங்கள் ஏசி வோல்டேஜ் கொழுவி வோல்டேஜ் கலந்து பார்த்துனாங்க. வோல்டேஜ் எதுவுமே வரையலை. ஆனாலும் பவர் கண்டென்சரில் சார்ஜ் நிற்கலாம். ஏன்னா நாங்கள் இன்னும் பியூஸ் ஓப்பன் ஆகிட்டதோ இல்லை எதுவுமே செக் பண்ணி பார்க்கல. செக் பண்ணி பார்க்க முதல் நாங்கள் பவர் கண்டென்சரில் நிற்கிற சார்ஜ் நிற்கிதா இல்லையான்ட்டு பார்த்துட்டு தான் பிறகு தான் செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்டா அப்படியே வச்சு செக் பண்ணல மீட்டரும் சில நேரம் பழுதாயிரும். இல்லை பார்த்தீங்கன்னா பல்ப் வச்சுருக்கிறேன் பவர் கண்டென்சரில். ஆனாலும் பல்ப் பெரியல. பவர் கண்டென்சருக்கு வோல்டேஜ் வரையில. அப்போ ஃபியூஸ் செக் பண்ணி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் ஓப்பன் ஆகிட்டுது. அதனால தான் பவர் கண்டென்சருக்கு வோல்டேஜ் வரையில. இல்லையாண்டா பவர் பழுதாண்டாலும் சுவிட்சிங் ஆகாட்டியும் வோல்டேஜ் பவர் கண்டென்சரில் நிற்கும். இது பவர் ஃபியூஸ் போனதால் பவர் தொகுதிக்குள்ளே தான் பழுதாகிடுது. இப்போ ஃபியூஸ் ஓப்பன் ஆகிட்டுது. இது பவர் தொகுதிக்குள்ளே தான் பழுது. போட்டை கலட்டி வெளியில் எடுத்து வச்சுட்டு தான் செக் பண்ணி பார்க்கணும். போட்டை கலட்டிக்கிட்டு வெளியில் எடுத்துகிட்டு செக் பண்ணலாம். பவர் போர்டை டிவியிலேருந்து கலாட்டி வழியில் எடுத்துட்டேன். இதுதான் பவர் தொகுதிக்குரிய ஸ்விட்சிங் ஐசி. அதே போல் இது பைக் லைட்டுக்குரிய மோஸ்பேட்டுக்குரிய ஸ்விட்சிங் ஐசி.
நாங்கள் மீட்டரில் பஸர் மோட்டில் வச்சுட்டு பியூஸை செக் பண்ணும்போது பியூஸ் ஓப்பன் ஆகிருந்தது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, பியூஸுக்கு 2 சைட்டுக்கும் பல்ப் போட்டிட்டு பவரை கொழுவிட்டு பார்க்கலாம் என்ன பிரச்சனையாண்டு. இப்போ பியூஸுக்கு பல்ப் போட்டிட்டோம். இந்த பியூஸ் முதல்ல எங்களுக்கு ஓப்பனாக இருந்தது, அதால் அவுட்புட்டுக்கு வோல்டேஜ் வரையில். இப்போ பல்ப் போட்டிட்டு பார்க்கலாம் இந்த தொகுதிக்குள்ள பிரச்சனை உண்டு. ஏசி பவரை கொழுவுறோம். இதில் பார்த்தீங்கன்னா பல்ப் பிரகாசமாக எரியுது. பவர் தொகுதிக்குள்ள தான் பிரச்சனை. இப்போ பவரை கலட்டிட்டு பல்பையும் கலட்டிட்டு ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிற டயோட்டுகள், பவர் ரான்சர், ரைசன்ஸுகள், பிஏப்புகள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்டா பவர் தொகுதிக்குள்ளே தான் அடிபடுது, அதால் தான் பல்பு பிரகாசமாக எரியுது. அவுட்புட்டில் ஃபியூஸும் ஓப்பன் ஆனது. இந்த பிஏப்புகள், டயோட் எல்லாத்தையும் ஒண்டா செக் பண்ணி பார்க்கலாம். பவர் கண்டென்சரில் சார்ஜ்னுண்டா பவர் தொகுதிக்குள்ளே ஸ்விட்சிங் ஆகலை. இது பவர் கண்டென்சர்லேயும் சார்ஜ் வரையலை. இப்போ இதிலேருந்து வர ரெக்டிஃபயர் டயோட்டுகளை முதல்ல செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது இந்த ஃபியூஸ்லேருந்து வர வோல்ட் லைன் கோயில் வழியாக இந்த ஃபியூஸ்லேருந்து வர வோல்டேஜ் இப்படியே வந்து இந்த டயோட்டால் ரெக்டிஃபயர் ஆகி டிசியாக மாதிரி தான் இந்த பவர் கண்டென்சருக்கு போகும். இந்த இடத்துல இருக்கிற டயோட் வழியில் அதையும் முதல்ல செக் பண்ணி பார்க்கலாம். ஏண்டா வோல்டேஜ் இந்த கண்டென்சருக்கும் வோல்டேஜ் அவுட்புட் வோல்டேஜ் வேற விடையில. அப்போ டயோட் டைம் இருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். மீட்டரை வசர் மூடில் வச்சுட்டு டயோட்டுகள் ஷோர்ட் இல்லை. அதே நேரத்தில் பிஏப்பையும் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பிஎஃப் ஷார்ட் ரீடிங் காட்டுது. அதே நேரத்தில் இதில் வர டயோட்டுகள் சின்ன எஸ்எம்டி டயோட்டும் பீப் காட்டுது. இதில் பவர் ரான்சரை செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பவர் ரான்சர் ஃபுல்லாக ஷோர்ட் காட்டுது. பவர் தோதிக்கலான்னு ஏற்கனவே ஷோர்ட்டானு சொன்னால் பவர் ரான்சரும் ஃபுல்லாக ஷோர்ட் காட்டுது. இப்போ இந்த பவர் ரான்சரையும் கலாட்டி வெளியில் எடுக்கலாம். எடுத்துகிட்டு திருப்பி ரீடிங்கை பார்க்கலாம். இதில் ஹீட் சிங் இருக்குது. ஹீட் சிங்கை கலாட்டிட்டு ஹீட் சிங்கெலாம் கலாட்டி பவர் ரான்சர் எல்லாம் கலாட்டி வெளியில் எடுத்துகிட்டு பார்க்கலாம். ரீடிங்கை பார்க்கலாம். இதில் பவர் ரான்சர் ஷோர்ட் ஆகிட்டுது. திருப்பவும் நான் ஏற்கனவே பவர் ரான்சரை கலாட்டிட்டேன்.
திருப்பியும் ஒரு டயோட்டோல் பிஎஃப்எல் இதில் ஷோட் வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம்டி ஸ்விட்சிங் ஐசிக்கு வர எஸ்எம்டி டயோட்டும் ஷார்ட் ரீடிங் காட்டுது. எஸ்எம்டி டயோட்டையும் கலட்டிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்பெஷலாக அது போர்டில் இருக்கேன் ரீடிங் காட்டும். வெளியில் கலட்டியை விட்டுட்டு போர்டில் இருந்து வெளியில் கலாட்டி விட்டாச்சு. ரீடிங்கை பார்க்கலாம். ரீடிங் காட்டையில் நல்லா இருக்குது. இந்த டயோட்டும் பழுதில்லை. அது போர்டில் இருக்கலான்னு ஷார்ட் ரீடிங் காட்டுது. அதனால் கலாட்டி செக் பண்ணி நாங்கள் நல்லா இருக்குது. டயோட்லாம் பழுதில்லை. ஸ்விட்சிங் ஐசியும் பழுதில்லை. இதுக்கு வர பவர் ரான்சர்லாம் பழுது. மற்ற டயோட்டுகளோ பிஎஃப்களோ எதுவுமே பழுதில்லை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிஎஃப்ஓ இல்லை டயோட்டுகளோ எதுவுமே பழுதில்லை. ஸ்விட்சிங் ஐசியும் பழுதில்லை. இதில் வர பவர் ரான்சர்லாம் பழுது. இந்த ரான்சரான் அடிச்சிட்டுது. இந்த பவர் ரான்சருக்கு பதிலாக வேறு ஒரு பவர் ரான்சர் இருக்குது. இந்த பவர் ரான்சராக போடலாம். NK 65 ZF இந்த ரான்சர் போடலாம். ரீடிங்கை பார்க்கலாம். இது நல்லா இருக்குது. இது எங்களுக்கு ஷார்ட் ஆகிட்டுது. இதை கலாட்டிட்டு ഇതിൻ്റെ നമ്പർ 81060FB. இதுக்கு பதிலாக இந்த ஆன்சர். போர்டில் கொழுவி ஒட்டிட்டு டிவியை போட்டு பார்க்கலாம். கொழுவியாச்சு ஒட்டிட்டு பார்க்கலாம். ஒட்டியாச்சு. திருப்பியும் நாங்கள் இதுக்கு பியூஸ் ஒட்டாமுன்னா திருப்பியும் பல்பை ஒட்டிட்டு தான் பவர் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் பியூஸ் ஒட்டணும். இப்போ திருப்பியும் நாங்கள் இதில் பல்பை ஒட்டிட்டு இப்போ பியூஸுக்கு திருப்பியும் பல்ப் ஒட்டியாச்சு. மீட்டர் எல்லாம் டீசலில் விட்டுட்டு இப்போ பவர் கேபிளை கொழுவிட்டு பியூஸுக்கு பல்ப் போட்டி வச்சுருக்கிறோம். பவர் கேபிள் கொழுவிட்டோம். ஆனாலும் பல்பு பிரகாசமாக எரியலை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். பியூஸுக்கு நாங்கள் பல்ப் போட்டி வச்சுருக்கோம். வோல்ட்டில் கலந்து பார்க்கலாம். இதில் 23 வோல்ட் வருது. பைக் லைட்டுக்குரிய வோல்ட், மதவோட்டுக்குரிய வோல்ட் வரையில். பைக் லைட்டுக்குரிய வோல்ட் 23 வோல்ட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா 23 வோல்ட் வருது. அதே நேரத்தில் இதில் மதவோட்டுக்குரிய வோல்ட் 23 வோல்ட் வரையில்.
அதே நேரத்தில் 3.3 வோல்ட் வருது. மற்றது பவர் ஒன். இதில் 24 வோல்ட்டும் இந்த மத வோல்ட்டில் போட்டபடியே 24 வோல்ட் மற்ற 3.3. இதில் 24 வோல்ட் வரையில் ஆனாலும் 3.3 வோல்ட் வருது. இந்த 3.3 வோல்ட் போய்த்தான் மத வோல்ட்டில் இருந்து வந்து திருப்பி இந்த பவர் ஒன்றுக்கு 3 வோல்ட் வரும். இந்த 3.3 வோல்ட் மத வோல்ட்டுக்கு போய் மத வோல்ட்டில் இருந்து பவர் ஒன்றுக்கு 3.3 வோல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவுட்டால் எங்களுக்கு மத வோல்ட்டுக்கு திருப்பி 24 வோல்ட் வரும். இல்லையாண்டா வோல்டேஜ் எதுவும் வராது. பைக் லைட் வோல்ட் தான் மட்டும் வரும். பைக் லைட்டுக்கும் 24 வோல்ட் வருது. ஆனாலும் பைக் லைட் அவுட்புட் வோல்ட் எதுவுமே வராது. ஏனெண்டா இதில் பைக் லைட்டுக்குரிய எனேபிள் வோல்ட் மத வோல்ட்டில் இருந்தால் 3 வோல்ட் வரணும். வந்தால் தான் அதுவும் வேலை செய்யும். அவுட்புட் வோல்டேஜ் வரும். ஸ்விட்சிங் ஆகும். இது பைக் லைட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற டிரைவர் ஐசிக்கு 3.3 வோல்ட் ஒன் பண்ணுற வோல்டேஜ் போனால் தான் அவுட்புட்டால் வோல்டேஜ் வரும். இல்லையாண்டா வராது. நாங்கள் இனி எங்களுக்கு பவர் சரியாயிட்டுது. வோல்டேஜ் வருது. இதில் பார்த்தீங்கன்னா 23 வோல்ட் வருது. 3.3 வோல்ட்டும் வருது. அவுட்புட் வோல்ட் மத ஓட்டுக்குரிய வோல்டேஜ் மத ஓட்டுக்குரிய சாக்கெட் கொழுவினா தான் வரும். இல்லைண்டா வராது. பவர் ஓட்டை டிவியில் கொழுவிட்டு பார்க்கலாம். இப்போ பவர் ஓட்டை டிவியில் கொழுவிட்டு இப்போ மத ஓட்டிலேருந்து வர வயரை கொண்டாந்து கொழுவிட்டு அதே போல் இது பைக் லைட்டுக்குரிய வயரையும் கொழுவிட்டு பவர் ஓட்டை இல்லை எல்லா வயரும் கொழுவியாச்சு. இதுதான் மத ஓட்டுக்குரிய வயர்கள் எல்லாம் கொழுவியாச்சு. ஏசி பவர் கேபிளை கொழுவலாம். பவர் கேபிள் கொழுவியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா பவர் இண்டிகேட்டர் வேலை செய்யுது. மத ஓட்டுக்கு வோல்டேஜ் போகுது. இதில் பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் பண்ணுது. பவர் ஒன்று ஆகிட்டுது டிவி. இப்போ டிவி ஒன்று ஆகிட்டுது. இதில் பார்த்திங்கன்னா இதில் பைக் லைட் எரியுது. டிவியும் ஒன்று ஆகிட்டுது. ஸ்க்ரீனை பார்க்கலாம். டிவி இண்டிகேட்டர் வேலை செய்யுது. சிங்கர் டிவி. டிவி பவர் பிரச்சனை வந்தது. டிவி சரியாயிட்டுது. ஆர்எஃப் சிக்னலையும் கொழுவி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.